ஒரு பாதம் பட்ட இடம் ராமர் பாதம் அப்படின்னு கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பிடிச்சாச்சுங்க. என்னுடைய பேர் சந்தனமாரி. வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே நம்ம இங்கே ரைட் பண்ணுறோம், இங்கே ட்ராவல் பண்ணுறோம், எல்லாமே நம்ம சேனலில் வந்துகிட்டு இருக்கோம் கைஸ். ஸோ சேனலுக்கு புதுசாக வர நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிட்டு இருக்கேன். நம்ம சேனலுக்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கு கைஸ். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடி ரைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தோட ஸ்டாப் பண்ணியிருப்போம். ஸோ அதோட கண்டினியூ வீடியோ தாங்க இது. ஸோ நம்ம சேனலுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதான் இன்ஸ்டாவில் போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறேங்க. கரண்டான அப்டேட் ஃபுல்லாமே இன்ஸ்டாவில் கொடுத்துட்டே இருப்பேன் கைஸ். ஸோ வாங்க நம்ம மோட்டோவில் கண்டினியூ பண்ணுவோம் கைஸ். நம்ம ட்ரெயின் பார்த்த டைம் கூகுளில் செக் பண்ணி பார்த்தேன். அதில் போட்டிருந்த டைம் ஒன்று, இதில் போட்டிருக்கு வர்ற ட்ரெயின் வந்த டைம் ஒன்று கைஸ். அதனால் எப்படியும் அவசரமாக எடுத்தேன். ஃபுட்டேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். வேகமாக ட்ரோனை எடுத்து மாட்டி ரெடி பண்ணி டேக்அப் பண்ணுறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆகிட்டேங்க. வேர்த்து ஓட ஆரம்பிச்சிருச்சு கைஸ். டாட்டா காமிச்சிட்டு போனாப்புல இந்த முன்னாடி போகிறவர். ஸோ கேமரா ஆன் பண்ண முடியலைங்க. போகிறோம், அடிச்சு போகிறோம். இந்த பையன் தாங்க. வாகனம் நிறுத்தும் இடம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் டாக்டர் APJ அப்துல் கலாம் அவங்களோட நினைவிடம் தாங்க வந்திருக்கோம். ஸோ உள்ள கேமராலாம் நாட் அலௌடு, வீடியோவே எடுக்க முடியாதுங்க. ஸோ இந்த பிளேஸ் தாங்க APJ அப்துல் கலாம் நினைவிடம். பாருங்க எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. சண்டேனால நல்லா க்ரௌடாக இருக்குது. அடப்பாவிலா, என்ன வண்டி ஓட்டுறாங்கன்னு பாருங்க. காய்ஸ் டிராஃபிக் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமே பார்த்தீங்கன்னா இந்த இங்கிட்டு போகிற வரைக்கும் செம்ம டிராஃபிக்காக இருக்கும். காய் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா கோவில். இப்போ இதில் நம்ம வந்து லெஃப்ட் எடுக்கணும். ஸோ இங்கேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் 1.9 கிலோமீட்டர் காமிக்குது ராமர் பாதம். போலீஸ் மறைக்கிறாங்க. கேட்டு தான் ஊருக்குள்ளே உள்ளே விடுவாங்க போல. ஸோ இது வந்து கோவிலுக்கு போகிற வழி, கோயிலேருந்து வெளியில் வர்ற வழி. அதனால தான் இங்கே டிராஃபிக்காக இருக்குது கைஸ். வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, கோவில் ராமர் பாதம். கூட்டம் அந்த வெயிலில் ஏறுதேங்க. மதுரை ஒரு நாளில் பார்த்து நிப்பாட்டோம் காய்ஸ். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ இருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா ராமர் பாதம் அப்படிங்கிற இடம். ஸோ இதுக்கு ஏன் அந்த மாதிரி பிளேஸ் அந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ராமர் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு போகும்போது இங்கே வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் பாதம் பட்ட இடம் ராமர் பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க காய்ஸ்.
ஸோ காய்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது, நாட் அலௌடு. அதனால் உள்ளே வீடியோ எடுக்கவே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு சண்டே செம்ம கூட்டம், வெயில் வேறு சுடுது, காலெலாம் நிற்க முடியல. ஸோ நாங்கள் அதோட கிளம்ப வேண்டியதாங்க. ஸோ அப்படியே வந்து மோட்டோ விளாக்கில் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஃபேஸ் வர கருப்படிக்க ஆரம்பிச்சிருச்சு. காய்ஸ் ஒரு வழியாக வெளியே வந்தாச்சுங்க. செம்ம டிராஃபிக்கு. ஃபுல்லாக ஒவ்வொரு வேனு சும்மா எல்லாம் கிராஸாக நிப்பாட்டிக்கிட்டு சரியான டிராஃபிக் ஆகி போச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியலங்க, இவ்வளோ கூட்டம். எதுவும் விசேஷ நாளா இல்லை சண்டே நாளா அப்படியான்னு தெரில. போலீஸ் நிற்கிது, உள்ளே விடுவாங்களான்னு தெரில. வரும்போதே ஏற்கனவே ஒரு தொலை விடலை, நம்மளை விட்றாங்களா? விட்டுறாங்க. அடுத்த டிராஃபிக்கா எப்படி விட்றான்னு தெரில, பார்ப்போம். வந்தாச்சு, இங்கே டிராஃபிக்கில் வந்து நிற்கிறோம். வெயில் வேறு கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. கைஸ் ஒரு வழியாக சாப்பாடு வாங்கியாச்சுங்க. ஸோ போகிற வழியில் சாப்பிட்டுட்டே போகலாம். ஒரு இடத்த பார்த்து நின்றுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாங்க. ஒரு 3 மணிக்கு போனாலும் 4-5 மணி வரைக்கும் இருந்தாலும் ரிட்டன் 6-7-8 மணிக்குள்ளே வந்துடலாம். பார்ப்போம். தம்பிகளை பாருங்கள், ரன்னிங்கில் செல்ஃபி ஷாட். கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பிடிச்சாச்சுங்க. ஸோ சாப்பாடை பாருங்கள், ஆளுக்கு ஒரு பிரியாணி. ஸோ சாப்பிட்டு அப்படியே மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறேன். தனுஷ்கோடிக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 கிலோமீட்டர் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த பிளேஸு சூப்பர் பிளேஸு. இல்லை ஒரு ஆளா பார்த்துட்டு போவோம். கைஸ் இங்கே பாருங்க, சங்குலாம் டிசைனாக இருக்குது. ருத்ராட்ச கொட்டைலாம் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட ஃபுல்லாமே இந்த கடைகள் தான் இருக்குது. கைஸ் கொஞ்ச நேரம் ரெஸ்ட். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. சும்மா தூங்கினா இல்லை, சும்மா ஒரு 1/4 மணி நேரம் படுத்துட்டு ஸோ கிளம்பியாச்சுங்க. ஸோ நேராக தனுஷ்கோடி பார்த்துட்டு அரிச்சல் முனை பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் கிளம்ப வேண்டியதாங்க. கைஸ் இன்னைக்கு சண்டேனால செம்ம கூட்டம்ங்க. வண்டி வந்து போயிட்டே இருக்கு அடுத்தடுத்து. சரியான டிராஃபிக் ஆகுது. ஸோ தனுஷ்கோடி வந்தாச்சுங்க.
இந்த இடம் தாங்க ரயில்வே ஸ்டேஷனாக இருந்திருக்கு. சுனாமியில் அழிஞ்ச இடங்க அது. ரயில்வே ஸ்டேஷனாக தனுஷ்கோடி ரயில்வே ஸ்டேஷன். காய்ஸ் கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தாங்க இருக்குது அரிச்சல் முனைக்கு. ஆனால் டிராஃபிக் செம்ம டிராஃபிக் ஆயிடுச்சு. டிராஃபிக் லாக் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆமாம், எவ்வளோ வண்டி. உள்ளே போகிறது பிரச்சனை இல்லை, போயிட்டு திருப்பி வரணும், அதுதான் பெரிய பிரச்சனை. காய்ஸ் இதுக்கு மேலே உள்ளே போக முடியாதுங்க. உள்ளே செம்ம டிராஃபிக்காக இருக்குது. ஸோ நம்ம இங்கேருந்து ட்ரோன் ஷாட் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, ஆனால் செம்ம டிராஃபிக்காக இருக்குது. நடந்தே போயிடலாம் இல்லைன்னா. பார்ப்போம். காய்ஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா உள்ளே போக முடியலங்க. வண்டி இங்கேயே நிப்பாட்டிட்டு இங்கேருந்து நம்ம ட்ரோன் ஷாட் எடுத்தாச்சு. மெயினாக வந்தது அதான். ஸோ பழைய ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பிய, இப்போ உள்ளது பாருங்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உள்வாங்கிடும், கடல் வந்து கரை தெரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த சைடுமே கரை தெரியல, ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ காற்றும் பார்த்தீங்கன்னா செம்ம காற்று. ட்ரோனை விட்டு திருப்பி ஷாட் எடுத்துகிட்டு திருப்பி கொண்டு வர்றவங்களையும் பெரிய பாடாகி போச்சுங்க. காற்றுல அடிக்குது, ட்ரோனு வர முடியல, அப்படியே நிற்கிது அங்கேயே. ரொம்ப ரிஸ்க் எடுத்துருக்கேன் இந்த ஷாட்டை. திருப்பி இந்த டிராஃபிக்கில் வெளியில் போகணுமே. Take me back to a place where I felt at home. Take me back to a day when we weren't alone. Take me back to an age when the world felt small. Way back before we blew it all. Take me back to a place where I felt at home. Take me back to a day when we weren't alone. Take me back to an age when the world felt small. Way back before we blew it all. Too many things going on, I can't keep track of them all. From people dropping a bomb to people putting up walls. I feel like life is on hold, perception stuck in a vault. I know that time can heal all, but how much time till we fall? கைஸ் தனுஷ்கோடியில் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போன ஒரு தேவாலயம் தாங்க கைஸ் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள். சுனாமியில் அழிஞ்சு போன தேவாலயம். வணக்கம், என்னுடைய பேர் சந்தனமாரி. இங்கே வந்து தனுஷ்கோடியே வந்து கேட்ட ஒரு 10 ஆண்டுகளாகவே வந்து கரெக்டாக இங்கே வந்து கடை இது வச்சுருக்கோம். தனுஷ்கோடி வந்து நம்ம 64 கோயிலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு மினி சிங்கப்பூர்னு சொல்லுவாங்க. இப்போலாம் இதெல்லாம் வந்து கரெக்டாக பெரிய கப்பல் துறைமுகம். அதாவது எப்படின்னா ஒரு பொருள் கொடுத்து பண்ணுற மாற்ற முறை தான் இங்கே வந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருந்தது. பிரிட்டிஷ்கார காலத்தில் வந்து இதெல்லாம் உருவாக்கப்பட்டது. அதுங்க இப்போ பிரிட்டிஷ்கார காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னாக்கா இங்கே நினைவு சின்னங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா எங்கிட்ட முன்னால் இருக்கிறது வந்து பழைய சர்ச்சு, அதுக்கு பேக் சைட்லாம் போய் பார்த்தோம்னா பழைய போஸ்ட் ஆஃபீஸு, பழைய சத்திரம், அதுக்கு இந்த பக்கம் பழைய பாஸ்போர்ட் ஆஃபீஸு, ஓல்டு ஹாஸ்பிட்டலு, அதுக்கு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா பழைய ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய அந்த நினைவு சின்னங்கள்லாம் அந்த தண்டவாள கம்பியிலேருந்து சர்வீஸ் ஸ்டேஷன், வாட்டர் டேங்க் எல்லாமே வந்து அந்த பக்கம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து முனீஸ்வரர் கோவில் இருக்குது.
இந்த கோவில்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம 64 கோயிலுக்கு முன்னாலேயே வந்து உருவாக்கப்பட்டது. அந்த 64 கோயிலே வந்து அழியாத கோவில் சொல்லப்போனால் அந்த ஒரே ஒரு கோயில் தான், முனீஸ்வரர் கோவில். இந்த கோவில்லாம் வந்து 3 நாள் ஃபுல்லாக தண்ணியிலேயே மூழ்கி இருந்து 4வது நாள் தான் வெளியே கிளம்புனது. அப்போல்லாம் நம்ம இங்கே கப்பல் துறைமுகம் சொல்ல போனால் 3 தான். ஸ்ரீலங்கா ஒன்று, தனுஷ்கோடி ஒன்று, சென்னை ஒன்று. சென்னையிலேருந்து ட்ரெயின் வந்து நேராக இங்கே தனுஷ்கோடி வரும், தனுஷ்கோடியிலேருந்து நேராக சென்னை போகும். சென்னையிலேருந்து வந்த ட்ரெயின் 9 பெட்டியோட அதில் ஒரு 600 ஸ்டூடெண்ட் வந்தாங்க. அந்த 600 வரையுமே அடித்து மொத்தமாக கடலுக்குள்ளே கொண்டு போயிடுச்சு. இன்னமும் இந்த கடலுக்குள்ளே பார்த்தோம்னா 10 கிலோமீட்டர் தூரத்தில் 24 கிராமங்கள்லாம் கடலுக்கு உள்ளே இன்னமும் மூழ்கியே இருக்கு. இன்னமும் ஏகப்பட்ட நினைவு சின்னங்கள்லாம் உள்ளே மூழ்கியே இருக்குண்ணே. இந்த கடல் வந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பக்கம் உள்ள கடல் வந்து இப்போ வர வர நெருங்கி உள்ள வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பக்கம் உள்ள கடல் வந்து இந்து மகாசமுத்திரம், இது வந்து வங்காள விரிகுடா. 2 கடலுமே சேர்ற இடம் தான் நம்ம தனுஷ்கோடி லாஸ்ட்டு. இப்போதைக்கு இங்கே பார்த்தோம்னா டோட்டலாக ஒரு 300 குடும்பங்கள் இருக்கும். எல்லாருமே மீன் பிடிக்கிறவங்க, வேறு தொழில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி கடல்லே போய் நாங்களே போய் இருக்கிற கடல் முத்து சங்கு இதெல்லாம் நாங்களே எடுத்து நாங்களே சேல்ஸ் பண்ணுறது. ரொம்ப நன்றி, தேங்க்யூ. கண்டிப்பாக வாங்க. இந்த பேருக்கு வந்து தனுஷ்கோடி வந்து கேட்டது பல நினைவு சின்னங்களெல்லாம் பாருங்கள். சரி, ஓகே. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சேல்ஸ் பண்ணுற ஒரு சேல்ஸ்மேனு. ஸோ அவர் வந்து சின்ன வயசில் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்தே இங்கே தான் இருக்காங்களாம். ஸோ அவங்க எல்லா டீட்டெயிலுமே சொன்னாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்களும். பாருங்கள், தபால் நிலையம் எல்லாமே இருந்திருக்குங்க, ரயில்வே ஸ்டேஷன், அது மாதிரி இங்கிட்டு சர்ச்சு, ஸோ எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்போது கடலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளேயுமே ஒரு கிராமங்கள் அழிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரிலாம் கதை சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு சுனாமி வந்திருக்கு. 600 ஸ்டூடெண்ட்ஸு ஸோ மொத்தமாக அடிச்சுட்டு போயிருக்கு. பெரிய விஷயம், பெரிய அளவில் நடந்திருக்கு சுனாமி. கைஸ் இங்கே வியூ பாருங்கள் கைஸ், சூப்பராக இருக்குங்க. ஸோ வெயில் சாய ஆரம்பிச்சிருச்சு. அலைகள் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அது போக இந்த வண்டி போகிறது பார்த்திங்கன்னா மண் வந்து அடிக்குது, சொல்லிடுன்னு கிளாஸை ஏற்றவே முடியலங்க. கைஸ் இதுக்கு மேலே என்னால் முடியாது கைஸ். கண்டிப்பாக அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு கிளம்புறோம். ஸோ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. கைஸ் இந்த வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன் கைஸ். ஸோ சேனலுக்கு புதுசாக வரணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க கைஸ். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறையா நம்ம சேனலில் வரும். ஸோ அதுக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க கைஸ். ஸோ இந்த வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். டாட்டா பை பை, see you guys.